ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம பார்க்குறது 12 வோல்ட் ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையர் பார்க்குறோம். 100+100 வாட். ஒரு சேனலுக்கு 100 வாட், 2 சேனலுக்கு 200 வாட் வரும். பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 10 இன்ச் ஊஃபர் ஸ்பீக்கர், அப்படி இல்லைன்னா 8 இன்ச்சில் 120 mm ஊஃபர் ஸ்பீக்கர் போடணும். இது வந்து எந்த வெஹிக்கிளுக்கும் சப்பே இல்லாமல் லெஃப்ட் ரைட்லேயே சப்போட எஃபெக்ட் எடுக்கணுங்கிறக்காக செய்கிறதா இந்த செட்டு. கம்பல்சரி 120 mm 8 ohms போட்டோம்னா தான் ஸ்பீக்கர் லைஃப் இருக்கும், இல்லைன்னா ஸ்பீக்கர் அடி வாங்கிடும். நல்ல ஹெவியான ஆம்பு, 200 வாட் ஆம்பிளிஃபையர். கார் ஸ்டீரியோ, இப்போ பேசஞ்சர் ஆட்டோ, டாடா எஸ், பிக்கப்பு, 407, ஈச்சர், லாரி, 12 வோல்ட்டில் என்னென்ன இருக்கோ எல்லா வண்டிகளும் கொடுத்துக்கலாம். 24 வோல்ட் கஸ்டமைஸாக வேணாலும் இதே இதில் நம்ம அசம்பிள் பண்ணி தருவோம், இதே வாட்ஸ்.